ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது, பிரிட்ஜ்னு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்துட்டு அலை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 72 பில்லர் 2.5 கிலோமீட்டர் லென்த்து வச்சு இந்த பாலத்தை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் அப்படின்னால வந்துட்டு எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு ஒரு ஸ்பாட்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பன் பாலம் தான். பாம்பன் பாலத்து மேலே இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா, அந்த பாலம் இங்கே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட்டு, மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு போட்டில் வந்துட்டு எல்லா பேரும் வந்து மீன்லாம் வந்துட்டு இங்கே வச்சு காய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மீன்லாம் ஃபுல்லாக ஹீட்டில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. சூப்பரான பிளேஸில் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த பிளேஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு யாருனாலும் மறக்கவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே குட்டி குட்டி போட்டால் தான் நிற்கிது. மீன்லாம் வந்துட்டு மீனை பிடிச்சிட்டு வந்துட்டு அந்த வலையிலேருந்து மீன்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க வெளியில். இங்கேருந்து வந்துட்டு மீன் மார்க்கெட்டுக்கு வந்துட்டு எல்லா மீனையும் அனுப்புவாங்களாம். நம்ம கேமரா வந்துட்டு பின்னாடி வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம ட்ரெயின் போகும் பார்த்தீங்களா, பாம்பன் பாலம், அங்கே இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். அந்த வியூ காட்டணும். மஜாவாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு வர வேண்டிய ஒரு பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் சொல்லலாம். எங்கே திரும்பினாலும் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ஷூட்டிங் பிளேஸ் தான் இருக்கும். பார்க்கக்கூடிய இடங்கள்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்தில் நிறைய பிளேசஸ் இருக்குது. நீங்கள் வந்து எல்லா பிளேஸுமே பார்க்கணும் அப்படின்னா வந்துட்டு ஒரு 5 நாள் ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணிவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே ரூம் போட்டு ஸ்டே பண்ணி ஒவ்வொரு பிளேஸாக போய் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மஸ்ட் என்ஜாயபிள் பிளேஸாக வந்துட்டு ராமேஸ்வரம் பிளேஸ் இருக்கும். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது, பிரிட்ஜ்னு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய கப்பல் எல்லாமே நிற்கிது. சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை, பாம்பன் பாலத்துக்கு போகணும், பாம்பன் பாலம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 டைம் வந்தாலும் வந்துட்டு ஒரு சில காரணங்கள் நம்மளால் பார்க்க முடியல. பட் இப்போ தான் வந்துட்டு இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நியூ பாலம் வந்துட்டு அது கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு ஃபுல் ஹெவி ஒர்க்காக வந்துட்டு போயிட்டுருக்குது. நம்ம வந்து செம எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நியூ பிரிட்ஜ் வந்துட்டு புது டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி வேறு லெவலில் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லலாம் பார்த்தோம். நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு பெரிய ஆனந்தம், என்னடா அது புது டெக்னாலஜி, அது எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஆர்வத்தில் இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அப்படி தான், மச்சான் வந்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அது வந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணி போட்டுடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஓவரால் வந்துட்டு ஒர்க் முடிஞ்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ தான் வந்துட்டு ஒரு 90% ஒர்க் வந்துட்டு கொஞ்சம் கம்ப்ளீட் ஆகிருக்கு. நம்ம இந்த ராமேஸ்வரம் ட்ரிப்பில் எந்த அளவுக்கு வந்துட்டு கவர் பண்ண முடியுமோ அதெல்லாம் கவர் பண்ணிவிட்டு, ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த நியூ வெர்டிக்கல் பிரிட்ஜ் கட்டி முடிச்சோன்னே ஒரு வாட்டி வந்து நம்ம அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறோம். இந்த வெர்டிக்கல் பிரிட்ஜ் வந்துட்டு எந்த மாதிரி ஒர்க் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு அந்த அனிமேட் வீடியோவை பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், என்னடா அனுமார் வால் மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, பாம்பன் பாலத்துக்கு ஈக்குவலாக வந்துட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு அதை விட அப்டேட்டடாக இருக்கும். எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாலத்திலிருந்து கீழே எட்டி பார்த்தா ஒருத்தர் இந்த இடத்துல வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தார். செம்ம பிஸியாக பிடிச்சிக்கிட்டு இருந்தார். ஏன் மச்சான் எங்கே பிடிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டதுக்கு, எங்களை வந்துட்டு மீன் வந்துட்டு சீக்கிரம் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால். நீங்கள் வந்து நெட்டில் மோஸ்ட்லி வீடியோ பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன பசங்க இந்த இடத்துல வந்து ஜம்ப் பண்ணுற மாதிரி அப்படின்லாம் பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல பார்க்கும்போது ஜம்ப் பண்ணணும் தான் தோணுச்சு. பட் ஜம்ப் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு சோழி முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இந்த பாம்பன் பாலத்தோட பெரிய பிரம்மாண்டம் அப்படின்னு பார்த்தா இந்த லென்த்து தாங்க. ஏன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு நீளம் வந்துட்டு போய்கிட்டே இருக்கும். நம்ம இந்த பாலத்தை எட்ஜு வரைக்கும் நடந்து போனாலும் அதை கூட சேர்த்து இந்த ரயில்வே பாலம் வந்துட்டு கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். மோஸ்ட் ஆஃப் த ஃபிலிம்ஸில் வந்துட்டு இந்த பாம்பன் பாலத்தில் ட்ரெயின் ட்ராக்ல வந்துட்டு ட்ரெயின் வர நேரத்தில் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது செம்ம அழகாக இருக்கும். நீங்களும் வந்துட்டு இந்த ட்ராக்ல ட்ரெயின் வரும்போது பார்க்கணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அதுக்குன்னு ஒரு சில டைமில் வந்துட்டு ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த டைமில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த பாம்பன் பாலத்தில் நீங்கள் வாக் பண்ணுறது ஒரு ஃபீல் குட் மொமெண்ட்டாக இருக்கும். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாம்பன் பாலத்தில் சென்ட்ரு பிளேஸுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு 6 மாதத்துக்கு ஒருக்க தான் ஓப்பன் பண்ணுவாங்க. எப்போயாவது பெரிய பெரிய கப்பல் வந்துச்சு அப்படின்னா சடனாக ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த பாம்பன் பாலத்தில் வந்து ட்ரெயின் போகிறத பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வந்துட்டு
மார்னிங் வந்துட்டு 8 o'clock, அதே மாதிரி மதியானம் 2:30 ஒரு ட்ரெயின் வருது, சாயந்தரம் வந்துட்டு 5 மணிக்கு ஒரு ட்ரெயின் வருது. அந்த டைமுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ட்ரெயின் போகிறத பார்க்கலாம். ஏன்னா பாம்பன் பாலத்தில் ட்ரெயின் போகிறத பார்க்குற மொமெண்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும். யாருமே வந்துட்டு அதை மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு ராமேஸ்வரம் கண்டிப்பாக வருவேன். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு இந்த ஊருக்காரர் தான். அப்போ வந்து இந்த பாலத்து மேலே வர ட்ரெயினுக்கு வந்துட்டு புக் பண்ணி ஒரு டைம் நான் இந்த பாலத்துக்கு மேலே போயிடணும். சான்ஸ் கிடைச்சா நீங்களும் வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு குட்டி குட்டி போட்டால் நின்றுட்டு இருக்கு. காற்றழுத்தம் அதிகமாக இருக்கும்போது காற்று அதிகமாக வீசும்போது வந்துட்டு ஒரு போட்டோட இன்னொரு போட்டு வந்துட்டு இடிச்சுக்கும். அப்படிங்கிறனால அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இடம் இருக்குங்களா, இந்த இடம் மட்டும்தான் பாம்பனில் வந்துட்டு இந்த பாலத்துக்கு ரொம்ப ஆழமான இடம் தான். இங்கே தான் வந்துட்டு கப்பல்லாம் போகும். இந்த கப்பல் போகிற இடத்துல தான் வந்துட்டு அந்த எல்லா போட்டையுமே மாற்றி கொண்டு வந்து இந்த லைனில் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு குட்டி குட்டி போட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த போட்டு வந்துட்டு காற்று அதிகமாக அடிக்கும் போது போட்டோட போட்டு உரசி வந்துட்டு டேமேஜ் ஆயிரும். அப்படிங்கிறனால இந்த இடத்துல தான் வந்துட்டு இந்த சைடு போட் எல்லாருமே கொண்டு வந்து அலைன்மெண்ட் பண்ணி இந்த பக்கம் இருக்கிற அந்த பாலத்துக்கு ரைட் சைடு வந்துட்டு மாற்றிடுவாங்களாம். அந்த பக்கம் காத்தரிச்சு இந்த சைடு மாற்றுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு கப்பல் போகும். இந்த இடம் மட்டும்தான் ரொம்ப ஆழமான ஒரு பகுதி. மற்ற எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பெரிய பெரிய பாறைங்களாக இருக்கனால நிறைய அடிப்படை சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் கப்பல் பெரிய பெரிய கப்பல் போகும்போது அதே மாதிரி இந்த பாலத்தையும் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கடையில் வந்துட்டு இந்த பாலத்தை ஓப்பன் பண்ணுற இந்த சுச்சுவேஷனே அமையாது அப்படிங்கிறாங்க. எப்போயாவது ஒரு டைம் ஃபாரின் கப்பல் ஏதாவது வரும்போது தான் வந்துட்டு இந்த பாலம் ஓப்பனே ஆகும். இதுவும் ரொம்ப ஆழமான ஒரு பகுதி. இந்த ஒரு ஆழமான பகுதியில் மட்டும்தான் கப்பலை ட்ராவல் ஆகி அந்த சைடு வந்துட்டு போயிடும். அதே மாதிரி போட்டை மாட்டுறதுக்கும் இந்த ஒரு பிளேஸை மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் கட்டின இந்த பாலம் வந்துட்டு ரொம்ப நாளாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்துட்டு இன்னொரு பாலம் கட்டுறதுக்காண்டி நம்ம அரசாங்கம் வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி வந்துட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது. அந்த புது பாலம் கட்டுற ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. இந்திரா காந்தி மேடம் பீரியடில் வந்துட்டு கட்டின இந்த பாலம் வந்து 72 பில்லர் வச்சு கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் 2.5 கிலோமீட்டர் இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் இருக்குது. ரயில்வே பாலமும் அதே கிலோமீட்டர் தான். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ வந்துட்டு பாலத்துக்கு ரைட் சைடு போவோம். இங்கேருந்து பார்த்தா வந்துட்டு இந்த வியூ பாயிண்ட் வந்துட்டு செம்ம அழகாக வந்துட்டு செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா ஏதோ நம்ம பைக் ஸ்டாண்டில் வந்துட்டு பைக்கில் அங்கே பார்க் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி வந்துட்டு அங்கே குட்டி குட்டி போட்டு அழகழகாக நின்றுக்கிட்டு இருக்கு. பட் நம்ம எல்லா பேரும் வந்துட்டு காமனாக வந்து இது வந்து போட்டு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறோம். பட் இங்கே வந்துட்டு இதுக்கு நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, பர்டிகுலராக ஒவ்வொரு போட்டுக்கு வந்துட்டு ஒரு பேர் இருக்குது. வல்லம், ஹராத்து, இந்த மாதிரி ஒவ்வொரு போட்டுக்கு வந்துட்டு பர்டிகுலராக வந்துட்டு நேம் வச்சிருக்காங்க. இவங்க லைஃப்பை நினச்சி பாருங்களேன். காலையில் எழுந்திரிச்சோன்னு வந்துட்டு பீஸ்ஃபுல்லாக மைண்டை வச்சுக்கிட்டு அந்த போட்டுக்கு வந்து எடுத்துட்டு கடலுக்குள்ளே போயிடுவாங்க. கஷ்டங்கள் இருந்தாலும் ஜாலியான ஒரு லைஃப் வந்துட்டு இவங்க வாழ்வாங்க. நம்ம வீட்டில் வந்து 2 வீலர் வச்சிருக்க மாதிரி இங்கே மோஸ்ட்லி வீட்டில் வந்துட்டு போட் வச்சிருக்காங்க. நம்ம ஊர் மாதிரியே இங்கே வந்து நிறைய ஏரியாஸ் இருக்குது. இது வந்துட்டு ஒரு வேற ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு போட்டில் வந்து ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஒரு சில படகுகள் வந்துட்டு இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு வந்துட்டு தயாராகிட்டு இருக்கு. நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸபிள் லைஃப்ல இருந்துட்டு ரிலீவ் ஆகணும், கூலாக இருக்கணும், இந்த மாதிரி இடத்துக்கு கண்டிப்பாக வந்தே தீரணும். நம்மளோட இந்த பாம்பன் பாலம் ட்ரிப் வந்துட்டு வேற லெவல் எக்ஸைட்மெண்ட்டோட சூப்பராகவே முடிஞ்சது. இப்போ நம்ம வந்துட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். அப்புறம் எக்கச்சக்க மூவிஸ் தான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கிறாங்க. அங்கே போக போகிறோம். நீங்களும் வந்து வரணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு அப்படின்னா லோவஸ்ட் பட்ஜெட்டில் வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ். நம்ம ட்ரெயினில் வந்துட்டு இன்னமும் பட்ஜெட் வந்துட்டு கம்மியாகுது. மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நம்ம போக போகிறோம். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எக்கச்சக்க படம் எடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்பாட்டுக்கு இப்போ நம்ம போயிட்டு அந்த ஸ்பாட்டையும் பார்த்துடலாம். அதுவும் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் தான், பக்கத்தில் தான் இருக்குது. வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. திஸ் இஸ் வெங்கட்.